பேராசை மருமகள் மேஜிக்கல் வாஷிங் மிஷின். தன்னோட பேராசையால விமலா என்ன மாதிரி பிரச்சனைகளை சந்திச்சான்னு போன செக்மெண்ட்கள்ல நாம பார்த்தோம். விமலா சில பெண்கள் எல்லாம் சேர்ந்து இருக்கிற ஒரு குழு கிட்ட பேசிட்டு இருந்தா. நீங்க தேவையில்லாம எதுக்காக இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க? நம்மளோட பெண்கள் சங்கத்துக்கு முழுசா 1 லட்சம் ரூபாய் கிடைக்கும். யாருக்கு பணம் வேணுங்கிறத கொஞ்சம் தெளிவா சொல்லிடுங்க, அவங்களுக்கு கொடுத்துடலாம் அப்படி விமலா கேட்டா. அப்ப எல்லா பெண்களும் எனக்கு தேவை எனக்கு தேவைன்னு கத்திட்டு இருந்தாங்க. அப்போ விமலா சொன்னா, எல்லாரும் ஒரே நேரத்துல பணம் வேணும்னு கேட்டா எப்படி? பகிர்ந்து கொடுக்கறதுக்கு இது ஒன்றும் பிரசாதம் இல்லையே. அடுத்த வாரம் மறுபடியும் ஒரு மீட்டிங்கை ஃபிக்ஸ் பண்ணிடலாம். அன்னைக்கு ஒரு முடிவு எடுத்துடலாம். அப்பதான் இந்த பணத்தை கொடுக்க முடியும். அது வரைக்கும் இந்த பணம் என்கிட்டயே பத்திரமா இருக்கட்டும் அப்படி சொல்லிட்டு பணத்தை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டா. விமலாவோட புருஷன் பிரகாஷ் ஆரம்பத்துல இருந்தே அவ செய்யறதெல்லாம் கவனிச்சிட்டு இருந்தாரு. இவ்வளவு நேரம் எங்க போயிட்ட நீ? நான் வேற எங்கெங்க போறேன்? மகளிர் குழுவோட மீட்டிங்காக தான் போயிட்டு வந்தேன். மேல இருந்த சாவியை எங்க பதுக்கி வச்சிருக்க? நீ எங்க தேடியும் கிடைக்கல. என்ன கேட்டா எனக்கு எப்படி தெரியும்? நீங்க தான் அதை எங்கேயாவது கொண்டு போய் வச்சிருப்பீங்க. சரி சரி, நான் ஹேங்கர்ல போட்டிருக்கிற பேண்ட்டை நீ துவைச்சிடாத. ஏன்னா பாக்கெட்ல 1 லட்சம் ரூபாய் பணம் இருக்குது, புரியுதா? அப்படி சொல்லிட்டு பிரகாஷ் அந்த இடத்துல இருந்து போயிட்டாரு. அந்த நேரத்துல வெளியில ஏதோ ஒரு சத்தம் கேட்டுட்டே இருந்துச்சு. அது விமலாவோட காதுல விழுந்துச்சு. அதனால பிரகாஷ் சொன்னதை அவ கவனிக்கவே இல்ல. சரி சரி, அவ அப்படி சொல்லிட்டு அவ வேலையை பார்க்க ஆரம்பிச்சா. கொண்டு வந்த பணத்தை அலமாரியில வச்சுட்டு துணி துவைக்கிறதுக்காக அவ கிளம்பிட்டா. இவருக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருக்கு போல இருக்கு. இதோட அவர்கிட்ட நான் எத்தனை முறை சொல்லிட்டேன், அழுக்கு துணிகள் எல்லாம் இங்க வந்து போடவே கூடாதுன்னு. எல்லா அழுக்கு துணிகளையும் இங்க கொண்டு வந்து போட்டிருக்காரே. நல்ல வேலை, வெயில் நல்லாவே அடிக்குது. துணிங்க எல்லாத்தையும் வாஷிங் மிஷின்ல போட்டு நல்லா வாஷ் பண்ணணும். அப்படி திட்டம் போட்டு பிரகாஷுடைய அழுக்கு துணிங்க எல்லாத்தையுமே துவைக்கிறதுக்காக எடுத்துட்டு போனான். வாஷ் பண்ண துணியை காய வைக்கிறதுக்காக மொட்டை மாடிக்கு வந்தா. துவைச்ச துணி ஒவ்வொன்னுத்தையா எடுத்து அதை ஸ்டாண்ட்ல போட்டா. கடைசியில பிரகாஷுடைய பேண்ட்டை காய வைக்கிறதுக்காக எடுத்தா. உள்ள 1 லட்சம் ரூபாய் இருந்திருக்கு. பேண்ட்டை ஹேங் பண்றதுக்காக அவ எடுத்தப்போ உள்ள பணம் இருக்கிறது தெரிஞ்சது. அந்த பாக்கெட்ல இருந்த மொத்த பணமும் தண்ணி பட்டு ஈரமாயிடுச்சு. ஐயோ கடவுளே, பேண்ட் பாக்கெட்ல போய் இவ்வளவு பணத்தை இவர் வச்சிருக்காரே, அதை நான் கொஞ்சம் கூட கவனிக்கவும் இல்ல. இந்த விஷயம் மட்டும் அவருக்கு தெரிஞ்சு போச்சு, அதோட என் கதையை முடிச்சிருவாரு. அடிச்சு உதச்சு என்னை வீட்டை விட்டே வெளியில துரத்திடுவாரு. அப்படி அவ யோசிச்சுட்டு இருக்கும் போதே பிரகாஷ் திரும்பவும் வந்துட்டான். விமலா, எங்க இருக்க நீ? பிரகாஷ் அவளை கூப்பிட்டான். அவனோட குரலை கேட்டதுமே, ஐயோ கடவுளே, இவர் வந்துட்டாரே, இப்ப நான் என்ன பண்ணுவேன்? அவ பயந்துகிட்டே பிரகாஷ்க்கு முன்னாடி போய் நின்னா. என்ன விஷயம் சொல்லுங்க. ஒன்னும் இல்ல, என்னோட பேண்ட் அங்க இருந்துச்சுல்ல, பாக்கெட்ல 1 லட்சம் ரூபாய் பணம் வச்சிருந்தேன், போய் அதை கொண்டு வா. 1 லட்சம்ன்ற வார்த்தையை கேட்டதும் விமலாவுக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. அப்படியே சில மாதிரி நின்னுட்டா. அத பார்த்ததும், என்னாச்சு, ஏன் இங்க நிக்கிற, போய் கொண்டு வா போ பிரகாஷ் கேட்டான். விமலா எந்த பதிலும் சொல்லாம அவ ரூமுக்குள்ள போயிட்டா. இப்ப போய் இவர்கிட்ட உண்மையை சொன்னோம்னா, அதாவது பணம் எல்லாம் தண்ணியில பட்டு ஈரமாயிடுச்சுன்னு சொன்னா என் பல்லு எல்லாத்தையுமே உடைச்சிடுவாரு. இப்ப நான் என்ன பண்ணுவேன்? பேசாம இப்போ பெண்கள் குழுவோட பணத்தை எடுத்து இவர்கிட்ட கொடுத்துடலாம். அதுக்கப்புறமா மாமியார் கிட்ட போய் இந்த பிரச்சனையெல்லாம் சொல்லி ஏதாவது உதவி கேட்கலாம். அதே மாதிரி பெண்கள் குழுவுடைய பணத்தை எடுத்து அவங்கிட்ட கொடுத்துட்டு பிரகாஷ அப்போதைக்கு சமாளிச்சா. பிரகாஷ் அதை கையில வாங்கிட்டு சொன்னா, சரி, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். அது வரைக்கும் எந்த பிரச்சனையும் பண்ணிடாம இருக்கணும், புரியுதா? அப்படி சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிட்டான். பிரகாஷ் வீட்டை விட்டு வெளியில போனதுமே, எனக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் பிரச்சனை வருதுன்னே தெரியல. இப்ப பணத்துக்கு நான் என்ன பண்ணுவேன்? ஒன்னும் புரியலையே. உடனே மாமியார போய் பார்த்து உதவி கேட்கலாம் அப்படி யோசிச்சுக்கிட்டே அவளோட மாமியார் வீட்டுக்கு கிளம்பி போனான். ரொம்ப டென்ஷனா வந்திருக்கிற தன்னோட மருமகளை பார்த்ததும், என்ன விமலா, இப்ப என்ன பிரச்சனை? கவலையோட வந்திருக்கியே? எல்லாமே என் கையை விட்டு போயிடுச்சு அத்தை, ஒன்னும் புரியல. அட, என்ன கையை விட்டு போயிடுச்சு? வீட்ல சக்கரை உப்புன்னு எதுவுமே இல்லையா? ஐயோ அது இல்ல அத்தை, அது வேற விஷயம். வேற என்ன? வீட்ல கேஸ் தீந்து போச்சா? ஐயோ அதுவும் இல்ல அத்தை, இது வேற. வேற என்னாச்சு? இல்லன்னு சொல்லிக்கிட்டே இருக்க, நீ சொல்லாம அது என்ன விஷயம்னு எனக்கு எப்படி தெரியும்? உங்களோட புள்ள அவரோட பேண்ட் பாக்கெட்ல 1 லட்சம் ரூபாய போட்டு வச்சுட்டு பேண்ட்டை வாஷ் பண்றதுக்கு போட்டுட்டு போயிட்டாரு அப்படின்னு மொத்த கதையும் தான் மாமியார் கிட்ட அவ சொன்னா. கதைய மொத்தத்தையும் கேட்டுட்டு மாமியார் சொன்னாங்க, ஒரு பெரிய சாதனையத்தான் செஞ்சிருக்க நீ. துணி துவைக்கிற நேரத்துல நீ பேண்ட் பாக்கெட்லாம் செக் பண்ண மாட்டியா? துவைச்சதுக்கு அப்புறமா எடுத்து பாத்துருக்க. சரியான பைத்தியம் நீ. அவ்வளவு பணத்தை தண்ணியில போட்டு ஈரமாக்கிட்டியே. இப்ப ஒன்னும் தெரியாத குழந்தை மாதிரி பேசுற. நீங்க தயவு செஞ்சு இப்படி எல்லாம் என்ன திட்டாதீங்க அத்தை. ஏற்கனவே பயத்துல ஒவ்வொரு நிமிஷமும் நான் நடுங்கிட்டு இருக்கேன். இப்ப உங்களால மட்டும்தான் அத்தை என்ன காப்பாத்த முடியும்.
நீங்க என்ன சொன்னாலும் நான் அதை தட்டாம செய்யறேன். அப்படி ரொம்ப வேதனையில பேசிட்டு இருந்தா. அதுக்கு மாமியார் சொன்னாங்க, சரி சரி இப்படி அழுதுகிட்டே இருக்காத, நான் உனக்கு ஒரு வாஷிங் மிஷின் கொடுக்கறேன், அதை எடுத்துட்டு போய். மாமியார் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நடுவுல விமலா குறுக்கிட்டு பேசினா. அந்த வாஷிங் மிஷினை கொண்டு போய் நான் என்ன பண்றது சொல்லுங்க அத்தை, பிரச்சனை தீரணும். ஏண்டி உனக்கு அறிவே இல்லையா? சொல்றத முழுசாதான் கேள. இது ஒரு மேஜிக்கல் வாஷிங் மிஷின். இத நீ உன் வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டு எந்த பேண்ட்ல பணத்தை வச்சிருந்தானோ அந்த பேண்ட்டை அந்த மிஷின்ல போட்டுட்டு மறுபடியும் ஸ்விட்ச் ஆன் பண்ணிட்டு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் அதோட டோரை ஓபன் பண்ணி விட்டுடு. அப்படியே ஏடிஎம் மாதிரி மொத்த பணமும் வெளியில வந்துரும் பாரு அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்டதும் விமலா ஷாக் ஆயிட்டா. அத்தை உண்மையிலேயே ரொம்ப நன்றி, நீங்க முதல்ல அந்த வாஷிங் மிஷினை என் கையில கொடுத்துருங்க அப்படி சொல்லிட்டு அந்த வாஷிங் மிஷினை எடுத்துக்கிட்டு தன்னோட வீட்டுக்கு அவ வந்தா. அப்புறம் அந்த பேண்ட்டை கொண்டு வந்து வாஷிங் மிஷின்குள்ள போட்டா. அதுக்கப்புறமா வாஷிங் மிஷினை ஆன் பண்ணா. 2 நிமிஷத்துக்கு அப்புறம் டோரை ஓபன் பண்ணி பார்த்தா நிஜமாவே அந்த வாஷிங் மிஷின்ல இருந்து பணம் அப்படியே கொட்டிக்கிட்டு இருந்துச்சு. அதை பார்த்ததும் விமலா ஒரு நிமிஷம் அதிர்ச்சி ஆயிட்டா. அப்படின்னா என்னோட மாமியார் சொன்னது எல்லாமே உண்மைதான் போல இருக்கு, திரும்ப ஒரு முறை ட்ரை பண்ணுவோம் அப்படி யோசிச்சு திரும்பவும் பேண்ட்டை வாஷிங் மிஷின்ல போட்டா. திரும்ப வாஷிங் மிஷின்ல இருந்து பணம் வந்துச்சு. அதே மாதிரி 3 தடவை அவ செஞ்சுட்டு இருந்தா. இதுல பணம் மட்டும்தான் வெளியில வருமா? இந்த முறை பேண்ட்டுக்குள்ள தங்கத்தை போட்டு வச்சு நான் பாக்குறேன், அப்பதான் தெரியும் அப்படி சொல்லிட்டு விமலா தான் கிட்ட இருந்த தங்கத்தை பேண்ட் பாக்கெட்ல போட்டு அதை வாஷிங் மிஷின்குள்ள போட்டா. அப்புறம் ஸ்விட்ச் ஆன் பண்ணா. அப்புறம் 2 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓபன் பண்ணி பார்த்தா நிறைய தங்க நகைகள் அது அப்படியே வெளியில வந்துகிட்டே இருந்துச்சு. அதை பார்த்தது விமலா ஆச்சரியத்துல அப்படியே உறைஞ்சு போயிட்டா. அதிர்ஷ்ட காத்து இப்ப ஏன் பக்கமா வீச ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறமா தங்கம், அதுக்கப்புறமா பணம், இது ரெண்டுத்தையுமே இதுக்குள்ள ஒன்னா போட்டு பாத்திரலாம் என்ன வருதுன்னு அப்படி ஒரு முடிவு பண்ணிட்டு அவகிட்ட இருந்த மொத்த பணத்தையும் அதோட தங்கத்தையும் எடுத்துட்டு வந்து மொத்தமா ஒரு துணிக்குள்ள வச்சு வாஷிங் மிஷின்குள்ள போட்டுட்டா. அப்புறம் ஸ்விட்ச் ஆன் பண்ணா. அந்த மிஷின்ல இருந்து ரொம்ப வேகமான ஒரு சத்தம் கேட்டுச்சு. அதிவேகமான ஸ்பீட்ல அது சுத்திட்டு இருந்துச்சு. அப்புறம் பயங்கரமான அந்த சத்தம் நின்னுடுச்சு. விமலா வாஷிங் மிஷினை இப்ப திறந்து பார்த்தா. அந்த மிஷின்ல இருந்து கலர் கலரா தண்ணி டேப்ல இருந்து வர மாதிரி வெளியில வந்துட்டு இருந்துச்சு. கடவுளே, பேராசையில நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேன். இப்ப என்கிட்ட இருந்த பணம், என் தங்கம் எல்லாமே போயிடுச்சு. அதுக்கு பதிலா வீடு மொத்தமும் இப்ப தண்ணி ஆயிடுச்சு. பிரகாஷ் வீட்டுக்கு வந்து எல்லா விஷயத்தையும் புரிஞ்சுக்கிட்டான். விமலாவை கண்டபடி திட்ட ஆரம்பிச்சான். மகளிர் குழுக்கான பணத்தை கூட அவன் கட்டிட்டான். விமலா தன்னோட துரதிஷ்டத்தை நினைச்சு அழுதுட்டு இருந்தா. அன்னைக்கு நாள் முழுக்க சோகமாவே இருந்தா. Dada TV